ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு தூதுவளை ரொட்டி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இலை ரெண்டு பக்கமும் முள் இருக்கும், அதான் தூதுவளை. தேவையான பொருள் பார்த்துடலாம். 1 கப்பு அரிசி எடுத்து ஊற வச்சுருங்க. நல்லா 2 மணி நேரம் ஊறட்டும். 10 சின்ன வெங்காயம். இந்த இலையை நல்லா கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 6 மிளகு. இந்த இலையில் இருக்க தண்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதில் ரசம் வைக்கலாம். இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த அரிசி நல்லா 2 மணி நேரம் ஊறியாச்சு. இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், மாவு மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாக ஒரு வேளை அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வராது, தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்காது. இப்போது ஜாரில் இலை போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. ஜீரகம், மிளகு இதையும் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம், இது வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை அந்த மாவோட கலந்துடலாம். ஒருவேளை மாவு உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அரிசி மாவு இருந்தால் அதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லா பக்கமும் நல்லா சேர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நான் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி காட்டியிருக்கேன். பெரிய ஜாரில் தண்ணியே சேர்க்காம எல்லாத்தையும் ஒன்றாவும் அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நல்ல மருந்து, சளிக்கு ரொம்ப நல்லா கேட்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு தவாவில் 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இந்த மாவு எடுத்து நம்ம ரொட்டி தட்டிடலாம். தட்டும்போது பார்த்து மெதுவாக செய்யுங்க, கையில் சுட்டுக்காமல். ரொம்ப நைஸாக தட்டி விடுங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக தெரியும் நமக்கு. தட்டும்போது இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டிடுச்சு அப்படின்னா தண்ணி தொட்டு தொட்டு தட்டி விட ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரொட்டி சுட்டிங்க அப்படின்னா இந்த இலையோட வாசம் சுத்தமாக இருக்கவே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் ஜீரகமும் இதில் சேர்றதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு உள்ளே வேகாமல் இருக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் வேக விட்டுருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா கருகிரும். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. நான் இதை உடச்சி காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.